ஏத்துப்பாங்க, அவர் ஏத்துப்பார். எந்த நிலையில இருந்தாலுமே பகவான் நம்மளை ஏத்துக்குவார் இல்லையா? அந்த பாடல்ல நீங்க லாஸ்ட் வரி பாத்தீங்கன்னாக்கா அமி கி தோஷி தோஷி அப்படின்னா எவ்வளவு சின்னர்ஸ்லயே சின்னர் நான் அப்படிங்கிற மாதிரிதான். தோஷம் அப்படின்னாலே பாவம் பண்ணவங்கன்னு அர்த்தம். நான் தெரியுதோ தெரியலையோ செய்யுளாவது ஒப்பிச்சுட்டு வந்துடுவேன். இழுத்தெல்லாம் பாடுபடும். ராகம் பாட்டறியேன் படிப்பறியேன்னு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்ல மத்த யாருக்குமே நாலேஜ் கிடையாது, உங்களுக்கு மாத்திரம் கிடையாது, வேற ஆல். இப்ப பக்தி வினோத டாகூர் அவரே நாலேஜ் இல்லைன்னு அவரே பாடிட்டாரு இல்லையா? அதுல அந்த பாடல்ல ஒரு வரி இருக்கு. அதுல எந்த வரின்றது சொல்றேன் இருக்கு. ஞானஸ் நாஹி மாமா பாலா ஞான சுனிர்மாலா. நாஹி எனக்கு கிடையாது, பலமும் கிடையாது. மாமா பலா நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா? மாமா பலா பலமே இல்லை எனக்கு, பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. ஞான சுனிர்மாலா அதாவது இந்த டிவைன் நாலேஜ் கூட எனக்கு கிடையாது இல்லையா? அப்படி இருந்தாலும் என்ன நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு ஒரு பகவான்கிட்ட பிரார்த்தனை. இது நிறைய கருத்து இருக்கு இந்த பிரார்த்தனையில. சொன்னேனே நிறைய கருத்துக்கு அதெல்லாம் வேர்ட்ஸால நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. நம்மளுடைய எமோஷனால காமிச்சாதான் only the way to express my எப்பவுமே கீர்த்தன்ஸ் எப்பவுமே எமோஷனலா தான் போகும். ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அதாவது ஒரு சில வார்த்தைகளுக்காக நம்ம தமிழ் மீனிங் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இன்னும் கொஞ்சம் ரசிச்சு பாடலாம். ஒரு சில ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாத்துக்கும் ஓரளவு புரிஞ்சுது. ஒரு சிலதுக்கு எல்லா பாட்டுலயுமே அப்படிதான் இருக்கு. நம்ம வேற ஒரு லாங்குவேஜ்ல இருந்தே நம்ம பண்றோம். இது இஸ் நாட் ஹிந்தி ஆல்சோ இல்லையா? சில வார்த்தைகள் மட்டும்தான் ஹிந்தி அங்க. சில அதாவது ஹிந்தி வார்த்தைகளா சிலது எல்லாமே இல்ல சான்ஸ்கிரிட்டும் ஹிந்தியும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சொல்லு ஹிந்தியும் தான். ஹிந்தி தான். சுனோ மீன்ஸ் ஹிந்தி தான் இல்லையா? கேளுங்க அப்படின்னு அர்த்தம். மாமா நிவேதனா ஆல்சோ இஸ் இது வரும். நிவேதனா வேற, நைவேத்தியம் வேற. நைவேத்தியம் மீன்ஸ் பகவானுக்கு நைவேத்தியம் நம்ம வைக்கிறது பகவானுக்கு. நம்ம என்ன நிவேதனம் என்பது நம்முடைய பிரார்த்தனை அல்லது ரிக்வெஸ்ட். ஆமா, அதனால ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே, ஜென்ரலா அந்த அனாலஜி மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சிமிலர் ரைமிங் வேர்ட் மாதிரி நமக்கு தோணும். ஆனா என்ன மத்தாஜி எல்லா பாட்டுலயும் வருது. ஒரு நிமிஷம் இருக்கு, அந்த வார்த்தை அடிக்கடி எல்லா பாட்டு. கோயிலோ மீன்ஸ் அது கேளுன்னு சொல்ற மாதிரி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. லீலா கோயிலோ சுபிஸ்டரா. கோயிலோ மீன்ஸ் கேளு. வார்த்தை வருது மாதாஜி எல்லா ஒரு சில பாடுகள்ல. தஸ்கரா அப்படின்னு சொல்றோம். தஸ்கரா மீன்ஸ் நவநீத தஸ்கரா மீன்ஸ் வெண்ணையை திருடுறவர் ஆக்சுவலி. தஸ்கரானா திருடனா? ஆமா. ஓகே, அது 2-3 பாடல்ல வருது அது. எஸ், நவநீத தஸ்கரா. எஸ் மாதாஜி, ரொம்ப அற்புதமான பாடல். நேத்து நம்ம ஹோல் டே we were released with that song. அதே ஞாபகம் கோபினா வாயில வந்துட்டே இருக்கும் மாதாஜி. ஒரு பாட்டு பாடணும்னா அன்னைக்கு பூரா அதே வரும் வாயில. வெரி நைஸ். நான் கொஞ்சம் இன்னும் 2 வாட்டியே பாடினாதான் எனக்கு டைம் இருக்குல்ல, அதனால எனக்கு இந்த சம்சாரா தாவா வந்துட்டே இருக்கும் மாதாஜி. ஆமா, அது டெய்லி பாடுறோம் இல்லையா? அதே ஏதோ ஒரு வார்த்தை அதுல இருந்து வந்துட்டே இருக்கும். கரெக்ட். ஓகே, நம்ம இப்ப செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां बहवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी
ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம இப்போ சம்சார தாவா படிட்டு go into the session. கோபிநாத் கண்டிப்பா பாடலாம், டோன்ட் வரி. இந்த வாரமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு என்ன தெரியுறதோ அதை சொல்லி தரேன். ஐ எம் நாட் எ கிரேட் சிங்கர், பட் என்னன்னா அந்த மெட்டோடையே பாடணும்னு எனக்கு மனசுல. அப்போ உங்களுக்கு அதுல மனசு ஈர்க்கும். மெட்டு எதுக்கு அவ்வளோ, அதாவது ராகம் எதற்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம்? எஸ், பக்தி முன்னாடி ராகம் முக்கியத்துவம் கிடையாது. பக்தி மேன்மை அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அந்த ராகமும் ஒன்றிவிடும். ஓகே, ராகத்திற்காக நம்ம பாடலை, ஏதோ பக்தி பாடலை பார்க்க கூடாது. ஆனால் அதனுடைய மனசளவுல நம்ம லயிக்கணும்னா ஒரு மெட்டோட பாடும் பொழுது நமக்கு மனது ஒன்றி விடுகின்றது. சோ அப்படி பக்தி மேன்மை அடையும் பொழுது தானாகவே ராகம் தாளம் எல்லாம் சேர்ந்துரும். அதனால அதை பத்தி நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நமக்கு ஆனா அது அந்த மெட்டோட பாடும் பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல மனசு அப்படியே மைண்ட் ஒரே ஃபுல்லாவே, அதாவது நீங்க ஃபுல் மனசு வச்சு நீங்க அதை பாடினீங்கன்னா கண்ணுல கண்டிப்பா தாரையா தண்ணி வரும். ஆமா மாதாஜி, எனக்கு உண்டு அந்த மாதிரி. இப்ப நல்ல ராகம் நல்ல ஈர்ப்பு தன்மை இருக்கும் மாதாஜி. மனசு ஈர்ப்பு தன்மை இருக்கும் அதுக்கு. ஆமா, நீங்க ராகத்தோட பாடுங்க. அதான் அது மீனிங் புரிஞ்சுக்கோங்க. அந்த மீனிங் புரிஞ்சிட்ட பிறகு நீங்க நல்லா ஒரு வாட்டி, இப்ப நீங்க பாடல பாட வேண்டியது கிடையாது. ஆனா உட்கார்ந்து அந்த பாடலுக்கு இருக்கக்கூடிய அதாவது விளக்கங்களை படிங்க. விளக்கங்களை படிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா அந்த பாடலுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும், கருணா என்பது கருணை, சிலது எல்லாமே நமக்கு டைரக்டாவே நல்லா தெரியும் இல்லையா? சோ சரணா அப்படின்னா பகவானுடைய பாதங்கள் இல்லையா? ஸோ அந்த இதெல்லாமே நம்ம ஓரளவுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படின்னா அங்க எவ்வளவு மேன்மையா, தொமாரா மீன்ஸ் பகவான், ஆக்சுவலி அதை உங்கள்னு அர்த்தம். தொமாரா மீன்ஸ் யுவர்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ மம என்றால் நம்மது. மம நிவேதானா சுனோ, அதாவது என்னுடைய பிரார்த்தனைகளை கேளுங்கள், கோபிநாதா என்னுடைய பிரார்த்தனையை கேளு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது. இது ஒரு சிம்பிளான வேர்ட்ஸ் தான் இது இல்லையா? ஸோ நம்ம இதை மீனிங் புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஜஸ்ட் இந்த பாடலை டிரான்ஸ்லேட்டர்ல போட்டா கூட உங்களுக்கு தமிழ் டிரான்ஸ்லேட்டர் வந்துடும். ஓகே, அந்த டிரான்ஸ்லேட்டர்ல இருந்து நீங்க வாசிக்கலாம். புஷ்ப மாதாஜி அப்படிதான் வாசிச்சாங்க. என்கிட்ட கூட நான் புக் வாங்கிட்டேன் மாதாஜி. புக்லயே இருக்கும், சில பாடல்கள் எல்லாம் புக்ல இருக்கும், சில பாடல்கள் புக்ல இருக்காது. அப்போ நீங்க இந்த மாதிரி இஸ்கான் டிசையர் ட்ரீ அந்த இதுல போனீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஸோ அதுல நீங்க வச்சுட்டு படிச்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு எல்லாருமே சாயந்தரம் வில் ஹாவ் என்னது ஸ்லோகா ரெசிடேஷன் மனப்பாடமா. ஸோ நான் அப்ப அந்த சுச்சுவேஷன்ல என்னன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க எல்லா ஸ்லோகமும் படிச்சுட்டு வாங்க. ஓகே, கண்டிஷன் என்னன்றது நான் சொல்றேன். ஓகே ஓகே, ஆனா மீனிங்கோட படிச்சுட்டு வாங்க. ஓகே, நம்ம இப்போ சம்சார தாவா மாதாஜி அந்த क्वेश्चनக்கு இது லிங்க் அனுப்புங்க மாதாஜி. நான் வந்திருக்கு பாலாஜி பிரபு கொடுத்திருக்காரு, நான் அப்புறம் போடுறேன். சம்சார தாவா நலலித லோகா பிரணாய காருண்ய கன கணத்வம் சம்சார பிராணாய प्राप्तस्य कल्याण गुणान्नवास्याम् वन्दे गुरु श्री चरणारविन्दम्। वन्दे गुरु श्री चरणारविन्दम्। महाप्रभो की धन नित्य गीता वादित्रमाद्यान् मनसुरसेना। महाप्रभो की धन नित्य गीता वादित्रमाद्यान् मनसुरसेना।
रोमाञ्चकम्पाशुदरङ्गभाजो वन्दे गुरु श्री चरणारविन्दम् रोमाञ्चकम्पाशुरङ्गभाजो वन्दे गुरु श्री चरणारविन्दम् श्रीविघ्नहाराधननित्यनाना सिङ्गारतन्मन्दिरमार्जनादौ श्रीविग्रहाराधननित्यनादौ भक्तां शनियुञ्जद्रोवि वन्दे गुरु श्री चरणारविन्दम् युक्तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् सच्चिदाश्री भगवत्प्रसादि स्वादन्नतीर्थान् हरिभक्तसङ्गान् चतुर्विधा श्री भगवत्प्रसाद स्वादन्नदृष्टान् हरिभक्तसङ्गान् त्वैवतीर्तिं भजत सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दम् भजत सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दम् राधिका माधवयुरापार माधुर्यलीला गुणरूपं नाम्नाम् श्रीराधिका माधवयोरपार माधुर्यलीला गुणरूपनाम्नाम् प्रदक्षिणा स्वादनलोलुपश्च वन्दे गुरु श्री चरणारविन्दम् प्रदीक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् कुञ्जयूनो रतिकेलिसेनै यालालिबीर्योक्तिरपेक्षणीया निकुञ्जयूनो यायालिबीर्युक्तिरपेक्षणीया तत्र त्रिदाक्षात् अतिवल्लभाश वन्दे गुरु श्री चरणारविन्दम् तत्रादिदाक्षादतिवल्लभस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् साक्षाद्धरित्रेण समस्तशास्त्रैर् युक्तस्तदा भाव्यत एव शाद्रि साक्षादरिद्वेन समस्तशास्त्रे उक्तस्तदा भाव्यदेव सद्रि किन्तु प्रभोर्या प्रिय एव तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् किन्तु प्रियवदस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् यश प्रसादात् भगवत्प्रसादो यश प्रसादात् नगति कुतोऽपि यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादात् नगति कुतोऽपि ध्यायन्तु वं तस्य यशस्त्रीसन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् ध्यायन्तुवं तस्य यक्षस्त्रीसन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् संसारदावानललितलोका प्राणाय कारुण्य घन घनात्मम् प्राणाय कारुण्य प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य
वन्दे गुरु श्री चरणारविन्दम् प्राप्तस्य कल्याण वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदान्त स्वामी निधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा गोमती हरे माताजी. हरे कृष्ण कृष्णा माताजी. வாழ்க வளமுடன் மாதாஜி. थैंक यू रुक्मणी माताजी. हरे कृष्णा. विश यू द सेम. எல்லாருக்கும் அதே வாழ்த்துக்கள். எல்லாரும் வாழ்க வளமுடன். பகவானுடைய அருளால் நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு பெருகட்டும். மேலும் இந்த பக்தி பாதையில நீங்க நிலை கொள்வதற்கான மார்க்கத்தை பகவான் உங்க எல்லாருக்கும் வழங்கட்டும் என்ற பிரார்த்தனைகளோட இன்றையக்கான செஷன் நம்ம தொடங்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். தேங்க்யூ. பேராசிரியர் எப்பவுமே ஆரோக்கியமா மன நிம்மதியா சந்தோஷமா நோய் நொடி இல்லாம இருக்கணும் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. உங்களுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பா என்னை ரட்சிக்கும். சோ ஆனா உங்க எல்லாரும் கூட அதே வாழ்த்துக்கள் சொல்லணும்ன்ற என்ன மனசோட இந்த வகுப்பை இன்னைக்கு தொடங்குறேன். எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி நெக்ஸ்ட் நாம ஸ்லோகம் வாசிக்கலாம். சோ 26வது இல்லையா, மன்வந்திரம் வரைக்கும் நம்ம படிச்சோம் இல்லையா. சோ ஏஷ தைனன் தினஹ சர்கோ பிராமஸ் த்ரைலோக்கிய வர்த்தனஹ திரியன் நுருபித்ர தேவானாம் சம்பவோ யத்ர கர்மபிஹி. எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி வாசி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. एष दैनन्दिन सर्गो ब्राह्मस्त्रैलोक्यवर्तनः तिर्यङ्ग पितृदेवानां சம்பவோ யத்ர கர்மபிஹி. ஏஷக இப்படைப்புகள் அனைத்திலும் தைனம் தினக தினமும் சர்கக படைத்தல் பிராமக பிரம்மதேவரின் நாட்களில் திரைலோக்கிய வர்தனக 3 லோகங்களில் சுழற்சி திவ்ய மனிதர்களை காட்டிலும் இழிந்த விலங்குகள் நிரு மனித இனம் பித்ருலோகத்தை சேர்ந்தவர்கள் தேவானாம் தேவர்களின் சம்பவக தோற்றம் யத்ர அங்கே கர்மபிகி கர்ம வினைகளின்
பலன்களுக்கு ஏற்ப. மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவரின் பகற்பொழுதில் சொர்க்கம், மர்த்தியம், பாதாளம் என்னும் உலகங்களும் படைக்கப்படுகின்றன. இவ்வுலகங்களின் சுழற்சியில் விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள் மற்றும் பித்ருக்கள் போன்றோர் தத்தம் கர்ம வினைகளின் பலன்களுக்கு ஏற்ப தோன்றவும் மறையவும் செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பிரம்மருடைய பகல் பொழுதில் நாம வந்து தோன்றுகின்றோம், மறைகின்றோம் இல்லையா? மனிதர்களாகிய நாம, விலங்குகள் எல்லாமே, அதாவது மிருத்யுலோகத்துல இருக்கிறவங்களும் மற்றும் வந்து சொர்க்கத்தில் மற்றும் பாதாள லோகங்கள் மூன்றுமே படைக்கப்படுகின்றன. மேலும் இங்கே வாழ்பவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம், அந்த வாழ்க்கை சக்கரத்தில் வந்து சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. ஏஷ தைனன் தினக சர்கோ பிரம்மஸ்ய திரைலோக்கிய வர்த்தன, மூன்று லோகங்கள் இல்லையா படைக்கப்படுகின்ற வர்த்தன. திரியன் நுரு வித்ரு, அதாவது நுருன்னா இந்த இடத்துல அதாவது நம்பதான், அதாவது நர அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் நுருன்றது இந்த இடத்துல. பித்ரு லோகம், அடுத்து தேவலோகம். சம்பவோ எத்த கர்மிபிகி, சோ ஏஷ இப்படைப்புகள் அனைத்திலும் இல்லையா, தைனம் தினமும், அதாவது பிரம்மருடைய பகல் பொழுதில், சர்க்க படைத்தல், சோ பிரம்மதேவரின் நாட்களில் பகல் பொழுதில், திரைலோக்கிய வர்த்தன மூன்று உலகங்களினுடைய சுழற்சி இல்லையா நடந்துட்டே இருக்கும், வாழ்க்கை சுழற்சி எல்லாமே நடக்கும் இந்த இடத்துல. திரைய மனிதர்களை காட்டிலும் இழிந்த விலங்குகள், நுரு மனித இனம், பித்ருலோகத்து சேர்ந்தவர்கள், தேவானாம் தேவர்களின், சம்பவம் அப்படின்னா நிகழ்றது, சம்பவம்னா ஒரு நிகழ்ச்சி, சம்பவம் அப்படின்னாலே ஒரு நிகழ்ச்சி இல்லையா. சோ அந்த சம்பவம் என்பது நிகழக்கூடிய ஒரு தன்மை கொண்டது, அதுதான் அதனுடைய சுபாவம், அதனாலதான் அது தோற்றம். எத்ர அங்கே, கர்மபிகி கர்ம வினைகளின் பலன்களுக்கேற்ப. சோ நமக்கு எல்லாமே பலன்கள், கர்ம பலன்கள் உண்டு இல்லையா. அதனால மனிதர்களாகிய நாம நுறுநாம் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு கண்டிப்பாக உண்டு. சோ விலங்குகள் அதெல்லாமே வந்து கிடையாது, ஆனா மனிதர்களுக்கு கண்டிப்பாக கர்ம பலன் உண்டு. அதனாலதான் நம்ம இந்த ஒரு நிலையில இருந்து கொண்டுதான் நம்ம மோட்சத்தை அடைய முடியும். சோ விலங்குகளுக்கு வந்து மீண்டும் வந்து சுழற்சி உண்டு, ஆனால் ஒரு சிலதெல்லாம் எக்ஸப்ஷன்ஸா, நம்ம எப்படி கஜேந்திர மோட்சம். சோ கஜேந்திர மோட்சம் வந்து ஒரு சாபத்தினால் கஜேந்திரன் ஆனவர் தான் இல்லையா. அதனால சோ சிலது எல்லாமே வந்து பகவானுடைய கருணையால் வந்து சில விலங்குகளாக இருந்தாலும் வந்து கிடைக்க பெறுகின்றது, ஆனா அது எல்லாருக்குமே காமன் கிடையாது. சோ அதனால மனிதர்களுக்கு ஸ்டாண்டர்ட், அதாவது நமக்கு 6வது அறிவு ஒன்றை கொடுத்திருக்கார் பகவான், அதை கொண்டு நாம பயன், அதாவது நாம் ஆற்றக்கூடிய கர்மங்களை நிர்ணயிக்க வேண்டும். அதிலும் நாம வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுதுதான் நாம வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடைகின்றோம் இல்லையா. சோ இல்லை என்றால் நாம செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்தையுமே நாம வந்து மீண்டும் அனுபவிப்பதற்காக இந்த புவியில் வந்து நம்ம கர்ம பலனுக்கேற்றவாறு நம்ம வந்து பிறவி எடுக்கின்றோம், மனிதனாகவோ விலங்காகவோ. இந்த பித்ருக்கள் வந்து அங்கேயே இருப்பாங்களா மாதாஜி? இல்ல அவங்களுக்கு கூட பிறவி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா இந்த இடத்துல. பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கம், மர்த்தியம், பாதாளம் 3 உலகத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய இது முடிஞ்ச பிறகு they have to rebirth, அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மேல் உலகங்களிலும் அந்த ரூல் உண்டு என்பதை இந்த பதத்துல இருந்து நாம பார்க்கின்றோம். நம்ம புவி உலகத்துல வந்து மனிதர்களுக்கு உண்டு. சோ அதனால நமக்கு கர்ம வினைகள் உண்டு. சோ விலங்குகளுக்கு கிடையாது. விலங்குகளுக்கு வந்து எக்ஸெப்ஷன் எப்போ வரும்னா, ஏதாவது ஒரு விலங்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாய், இந்த மாதிரி வந்து ஒரு பக்தி செய்யக்கூடிய இடத்துல இருந்தா ஒரு வேளை அதுக்கு கேட்டு அதுக்கு வந்து அடுத்த ஜென்மம் என்பது ஒரு மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பாவது அதுக்கு கிடைக்கும். ஓகே, ஆனா மனிதர்களாகி இருக்கக்கூடிய நமக்கு மட்டும்தான் கர்ம பலன். சோ அவங்களுக்கு எந்த கர்ம பலனும் கிடையாது இந்த புவி வாழ்க்கையில இருக்கிற வரைக்குமே. அதாவது பூலோகத்தில் மனிதர்களுக்கு மட்டுமே கர்ம பலன் உண்டு, வேற எந்த ஜீவராசிக்கும் கிடையாது. சோ மேலுலகத்திலயும் வந்து தேவர்களுக்கும் உண்டு, பித்ருக்களுக்கும் உண்டு அப்படின்றது வந்து இந்த பதத்துல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ அதை நாம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். சோ பலன்களுக்கேற்ப தோன்றவும் மறையவும், நாம தோன்றுகின்றோம் மீண்டும் மறைகின்றோம் இல்லையா, இந்த செயல் நமக்கு உண்டு. எஸ், நெக்ஸ்ட் மன்வந்தரேஷு. எஸ், புஷ்ப மாதாஜி நீங்க வாசிக்க. மாதாஜி என்னை ஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. எஸ் எஸ் எஸ், எல்லாரும் மியூட்ல இருந்தா பிரச்சனையே இருக்காது இல்லையா.
ஏதாவது வாசிக்கும் பொழுது அன்மியூட் பண்ணா போறோம். அது என்ன ஆகுதுன்னா கொர்ன்னு சவுண்டு. நீங்க மீண்டும் இந்த லெசன் யாராவது அட்டன் பண்ண முடியாதவங்க வந்து யூடியூப்ல கேட்டாங்கன்னா தே வில் ஃபீல் அனாய்டு இல்லையா? இது என்ன கரு கேட்கறத விட கர்கர் சவுண்டு தான் பெருசா தெரியும் அவங்களுக்கு. அதனால அடுத்தவங்க கேட்கறதுக்காக நாமளும் ஒரு சிறு தொண்டு புரியலாம் இல்லையா? ஸோ நாம பேசும்போது மட்டும் அன்மியூட் பண்ணிட்டு பேசிட்டு மறுபடியும் மியூட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் நல்ல ஒரு இது. மன்வந்தரேஷு பகவான் பிப்ரத் சத்வம் சர்வ மூர்த்திபிஹி மன்வ ஆதி பிர் இதம் விஸ்வம் அவதி உதித பௌருஷः. எஸ் விஸ்வமாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன்வந்தரேஷு பகவான் பிப்ரத் சத்வம் ஸ்வஸ்மூர்த்திபிஹி மன்வ ஆதிபிரிதம் விஸ்வம் அவதி உதித பௌருஷः. மனு அந்தரேஷு ஒவ்வொரு மனுவின் மாற்றத்திலும் பகவான் முழுமுதற் கடவுள், பிப்ரத் வெளிப்படுதல், சத்வம் அவரது அகச்சக்தி, ஸ்வமூர்த்திபிகி அவரது பல்வேறு அவதாரங்களினால், மனோ ஆதிபி மனுக்கள் போன்று, இதம் இந்த, விஸ்வம் பிரபஞ்சம், அவதி காப்பது, உதித்த வெளிப்படுத்துதல், பௌருஷக தெய்வீக சக்திகள். மொழிபெயர்ப்பு. ஒவ்வொரு மனுவும் மாறும் பொழுதும் முழுமுதற் கடவுள் தனது அகச்சக்தியின் மூலம் பல்வேறு அவதாரங்களாக, அதாவது மனுக்கள் போன்றும் பிறரை போன்றும் தோன்றுகிறார். இவ்வாறு அவர் தமது வெளிப்படுத்தப்பட்ட சக்தியினால் இப்பிரபஞ்சத்தை காக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மன்வந்தரேஷு பகவான் பிப்ரத் சத்வம் ஸ்வமூர்த்திபிஹி மன் ஆதிபிர் இதம் விஸ்வம் அவதி உதித பௌருஷः. மனு அந்தரேஷு ஒவ்வொரு மனுவின் முற்றில், அதாவது மாற்றத்திலும். சோ இப்போ ஸ்வயம்பு மனு ஆன பிறகு நெக்ஸ்ட் மனு. சோ இப்படி ஒவ்வொரு நமக்கு இப்ப நடந்துட்டு இருக்கிறது வைவஸ்தவ மன்வந்திரம். இது ஆன பிறகு இன்னொரு மனு இல்லையா? அப்போ பகவான் என்ன செய்கிறார்? பிப்ரித் வெளிப்படுதல், சத்வம் அவரது அகச்சக்தி, அவருடைய அந்தரங்க சக்தியால், ஸ்வமூர்த்தி பி அவரது பல்வேறு அவதாரங்களிலால். சோ மனுவும் வந்து பகவானிடத்திலிருந்தான் வருகின்றார் என்பதை இந்த இடத்துல பார்த்துக்கணும் நம்ம. மனு ஆதிபிகி மனுக்கள் போன்று, இதம் இந்த, விஸ்வம் பிரபஞ்சம், அவதி காப்பது, உதித வெளிப்படுத்துதல், பௌருஷ தெய்வீக சக்திகள். சோ ஒவ்வொரு மனுவும் மாறும் பொழுது முழுமுதற் கடவுள் தனது அகச்சக்தியின் மூலம் பல்வேறு அவதாரங்களாக, அதாவது மனுக்கள் போன்றும் பிறரை போன்றும் தோன்றுகின்றார். பகவான் அப்பப்போ வெவ்வேறு ரூபங்களில் வந்து தோன்றுகின்றார் என்பது இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு அவர் தமது வெளிப்படுத்தப்பட்ட சக்தியினால் இப்பிரபஞ்சத்தை காக்கின்றார். அதாவது எல்லா படைப்புகளுக்கும் ஒரு மூல காரணம் உண்டு இல்லையா? there is a reason for every creation இல்லையா? அவருடைய அவதாரங்களுக்கு எப்படி வாமன அவதாரம் 3 அடி நிலம், அதாவது மண் கேட்டார் இல்லையா? எல்லாத்தையுமே அவர் வாங்கிட்டார். அப்படின்னா ஒருத்தர் எல்லாம் என்னது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை கொண்டவர்களுடைய அகங்காரத்தை வந்து குறைப்பதற்காகத்தான் அந்த வாமன அவதாரம். ஆனால் பலி மகாராஜா அதுக்கப்புறம் ஒரு பக்தனாகி விடுகின்றார். அவருக்கு ஒரு உன்னத ஸ்தானத்தையும் வந்து பகவான் வந்து கொடுத்தார் இல்லையா? அதனால நம்ம வந்து அகங்காரத்தை வந்து நாம கண்டிப்பாக விட வேண்டும். ஸோ இந்த அகங்காரம் என்ன பண்ணும்? நம்மள வந்து அதாவது படுகுழியில தள்ளி விட்டுடும். ஸோ அகங்காரம் என்றைக்குமே நன்மை கிடையாது. மேலும் நம்ம அகங்காரத்தை வந்து மேன்மைப்படுத்தி கொள்ளும் பொழுது நம்முடைய புத்தியும் வந்து பேதலித்து தான் இருக்கும். நல் மார்க்கத்தில் வந்து சிந்தனைகள் என்பது வரவே வராது. ஸோ அதனால நல்மார்க்க சிந்தனை இல்லை என்றால் நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் வந்து பாவம் கலந்து கண்டிப்பாக இருக்கும். நம்மளே அறியாம தவறுகள் இழைப்போம். அதனால வரக்கூடிய பாவங்களையும் நாம அனுபவிக்கணும். சோ அகங்காரம் எனக்கூடிய அந்த பண்பை வந்து நாம கண்டிப்பாக வந்து விட்டொழிக்க வேண்டும். அகங்காரத்தை விட்டொழித்தால் நமக்கு பொறாமையும் போயிடும். மேலும் வந்து நம்ம வந்து பேராசையத்திலிருந்து நம்ம வந்து வெளியே வரலாம். எது வரைக்கும் அகங்காரம் இருக்கோ அதை நம்ம விடாப்புடியா பிடிச்சி வச்சிருக்கோமோ அதை சுற்றி நாம் என்ன செய்கின்றோம்? பேராசையை வளர்த்து கொள்கின்றோம் இல்லையா? பொறாமையை, இதெல்லாமே நம்ம சுபாவத்துல வந்து நம்ம வெளிப்படுத்துகின்றோம். நம்ம ஃபேஸ்ல இருந்தே தெரிஞ்சு போயிடும் நம்ம எந்த மாதிரியான அதாவது நிலையில் இருந்து கொண்டு ஒரு செயலை ஆற்றுகணும். ஏன்னா ஃபேஸ் பர்மனன்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுபாவத்தை வெளிப்படுத்தாது நமக்கு இல்லையா? பர்மனண்டா இருக்கக்கூடிய சுபாவம் வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த பர்மனன்ட் சுபாவத்தையுமே ஓவர் ரூல் பண்ணி என்ன பண்ணோம்னாக்கா கோபம், இது எல்லாத்தையுமே நம்ம வெளிப்படுத்துவோம். அந்த கோபம் வரும்போது நமக்கு மூளையே வேலை செய்யாது இல்லையா?
தவறுகள் உரைப்போம், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் நாமளே வருந்துவோம், ஐயோ அப்படி பேச்சு இருக்க கூடாதேன்ட்டு, இல்லையா? இத்தகைய நிலைகள் எல்லாம் நமக்கு வந்து வருகின்றது எதனால் என்றால் இந்த அதாவது தேவையற்ற சுபாவங்களை நாம வளர்த்து கொள்வதால். அதனால்தான் அகங்காரம், நான் எனக்கூடிய அந்த அகங்காரம், நான் செய்கின்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து நாம கண்டிப்பாக விட வேண்டும். அது நமக்கு என்றைக்குமே நன்மை பயக்காது, இல்லையா? தமோ மாத்திரம் உபாதாய பிரதிஸ்மிருதஹ விக்ரமஹ காலானு காதேஷு ஆஸ்தே தூஷ்ணீம் தினாத்யயே. எஸ் ஸ்வாதி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। तमो मात्राम उपादया वृत्तिशमृत विक्रम काले नानु कदाशेष आस्ते तूष्णीं तिनात्यते। தமோ குணம் அல்லது இரவின் காரிருள். மாத்ராம் முக்கியமற்ற பகுதி மட்டும். உபாதாய ஏற்றுக்கொண்டு. பிரிதி சம்ருத்த விக்ரம தோன்றுகின்ற அனைத்து சக்திகளையும் நிறுத்தி வைத்து. காலேன நித்திய காலத்தின் வழியாக. அணுகத இணைத்தல். அசேஷ எண்ணிலடங்கா உயிர்கள். ஆஸ்தை இருத்தல். தூஷ்ணி அமைதியாக. தின அத்தியாய பகலின் இறுதியில். மொழிபெயர்ப்பு. பகல் நேரம் முடியும் பொழுது தமோ குணத்தின் மறுபிரகிருத்தியாக இருளோடு பிரபஞ்சத்தின் அந்த ஆற்றல் மிகுந்த பகல் இணைகிறது. நித்திய காலத்தின் பாதிப்பினால் எண்ணிலடங்கா உயிர்கள் அம்மாற்றத்தில் இணைந்து பின்னர் எல்லாம் அமைதியில் ஆழ்கின்றன. பொருளுரை. இஸ்லோகம் பிரம்மம் தேவரின் இரவை பற்றி விளக்குகிறது. அது இருளில் உள்ள ஜட இயற்கை அல்லது தமோ குணத்தின் முக்கியமற்ற பகுதியுடன் கால தொடர்பினால் ஏற்பட்ட பாதிப்பின் விளைவாக இருக்கிறது. உலகங்களில் அழிவானது இருளின் அவதாரமான ருத்ரனால் விலகிறது. அவர் உலகங்களும் கொழுந்து விட்டெறியும் நித்திய காலத்தியின் பிரதிநிதி ஆவார். இம்மூன்று உலகங்களும் புவ மற்றும் ஸ்வ, பாதாளம், மர்த்தயம், சொர்க்கம் என்று அறியப்படுகின்றன. எண்ணிலடங்கா உயிர்வாழிகள் இவ்வழியில் பங்கு பெறுவதானது பரமபுருஷ பகவானின் சக்தி என்னும் காட்சியின் நடுவே திரை விழுந்து மறைந்து போல் தோன்றுகிறது. அதன் பின் எங்கும் அமைதியே நிலவும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நீங்க என்ன யூத்ல இருக்கீங்களா நீங்க? எஸ் மாதாஜி. வெரி நைஸ் ஆஃப் யூ. தேங்க்யூ. சோ ஏன் நீங்க ஏதாவது சேவை பண்ணலாம் இல்லைங்களா? யூ கேன் டூ சம் சர்வீஸ். பாலாஜி பிரபு கிட்ட பேசி நீங்க யூ கேன் டூ சம் சர்வீஸ் ஆல்சோ. என்ன படிக்கிறீங்க? நான் செகண்ட் இயர் படிக்கிறேன் மாதாஜி, காலேஜ் மேத்தமெட்டிக்ஸ். ஓ கிரேட் மாதாஜி. சோ நைஸ் ஆஃப் யூ. ஓகே, உங்களால முடிஞ்ச ஏதாவது சேவை பண்ண முடிஞ்சா யூ கேன் டூ தட். நாட் கம்பல்ஷன், பட் யங் ஜெனரேஷன் நீங்க இவ்வளோ பாகவதம் கேட்குற அளவுக்கு வந்திருக்கீங்கன்னா ஸோ அந்த பக்குவம் உங்களுக்கு வந்திருக்கு. நீங்க வந்து கண்டிப்பா வந்து நீங்க ஒரு உதவி, அதாவது பகவானுக்கு ஒரு சேவை வந்து நீங்க அந்த தொண்டுல இருங்க, உங்களுக்கு அது நல்லது. ஓகே, சரிங்க மாதாஜி. எஸ் ப்ளீஸ். அது இங்க மணிமேகலை மாதாஜி இருக்காங்க, இந்த இதுல வந்து அவங்களுடைய நம்பர் வாங்கிக்கிட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, சரிங்க மாதாஜி. தமோ மாத்திரம் உபாதாய பிரதிஸ்மிருதஹ விக்ரமஹ காலானுகாதேஷு ஆஸ்தே தூஷ்ணீம் தினாத்யதே. அதாவது தமகுணம் இல்லை இருள் வந்து தமஸ் குணத்திற்கு வந்து எப்பொழுதுமே நம்ம வந்து, அதாவது பிரகாசம் என்றால் ஞானம், இருள் என்றால் அதாவது அஜ்ஞானம் அப்படிங்கறது வந்து அதுதான் அனாலஜி நம்ம வந்து இது வரைக்கும் படிச்சுட்டே வந்திருக்கோம் இல்லையா? பிரம்மருடைய இரவு வரும் பொழுது இருள்ல வந்து நம்முடைய இரவு வந்தா கூட இருள் தான், அப்ப அஜ்ஞான காலம் இல்லையா அந்த காலகட்டம். சோ மாத்திரம் முக்கியமற்ற நமது ரொம்ப ரொம்ப குறைவு, 12 மணி நேரம் தான். ஆனா பிரம்மருடையது வேறு ஒரு கல்பம். சோ அதனால அதாவது பகல் பொழுது எவ்வளவு நீண்டு இருக்கோ அதே போல இரவு பொழுது நீண்டது. உபாதாயா ஏற்றுக்கொண்டு, பிரதிஸ்மிருத விக்ரமக தோன்றுகின்ற அனைத்து சக்திகளையும் நிறுத்தி வைக்கின்றது. அப்படின்னா படைக்கக்கூடிய, அதான் படைத்தால்தான் நமக்கு தோன்றும் இல்லையா? பிரம்மர் படைக்க அந்த சக்திகள் எல்லாமே வந்து படைக்கப்படுகின்றன, தோன்றுகின்றன, அவை எல்லாமே நிறுத்தி வைக்கப்படுகின்றன. சோ காலேன நித்திய காலத்தின் வழியாக, அனுகதக இணைதல், ஆசேஷ எண்ணிலடங்கா உயிர்கள் இல்லையா, ஆஸ்தே இருத்தல், தூஷ்ணீம் அமைதியாக, தின அத்தியகே பகலின் இறுதி. சோ சந்தியா காலத்தை கடந்து செல்லக்கூடிய காலம்தான் இருள் என்பது இரவு. சோ பகல் நேரம் முடியும் பொழுது தமஸ் குணம், நமக்கு 3 குணங்களுடைய இது பார்க்கணும் நம்ம.
இந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல எல்லாமே உங்களுக்கு சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். அதனால்தான் நம்ம படிக்கணும்னா கூட நம்ம வந்து எழுந்து, அதாவது விடியற் காலையில எதுக்கு எழணும்னா நாமளும் சத்துவகுணத்துல வந்து மேலோங்கி செல்ல முடியும். இந்த விடியற் காலை சுபாவம் சத்வீகமான குணங்கள் வந்து அந்த சமயத்துல ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே வந்து மேன்மையாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் மத்தியான நேரத்துக்கு வரும்பொழுது நம்ம ரஜோகுணம். ஏன்னா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய உலகாயுத விஷயங்கள்ல நாம வந்து ஈடுபட்டு விடுவோம் இல்லையா? அதனால நம்ம டிஸ்ட்ராக்டட் கொஞ்சம் கண்டிப்பா இருக்கும். அதனால அந்த சமயத்துல வந்து ரஜோகுணம் என்பது மேலோங்கி இருக்கும். சாயந்தரம் ஆன பிறகு நமக்கு இருக்கக்கூடிய அந்த டயர்ட்னஸ் இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது, சோர்வு எல்லாம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து ஃபோக்கஸ்டா இருக்க மாட்டோம் இல்லையா? அப்போ வந்து நம்ம தாம்சிக் இயல்பை வந்து மேன்மையா, அதனால்தான் காலையிலே நம்ம எல்லாரும் நாம ஜபங்களை முடித்து விடுவது ரொம்பவுமே நன்மை. ஏன்னா சாத்வீகமான நிலையில் இருந்து கொண்டு நம்மளால வந்து நாம ஜபங்களை முடித்தால் நமக்கு அது வந்து இன்னும் அந்த சாண்டிங்ல வந்து முன்னேறி செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது. ஸோ நான் அதுக்காக வந்து நம்ம முடியாத பட்சத்துல ஈவினிங் பண்றதுல தப்பு கிடையாது. ஆனா அந்த சமயத்துல பண்ணும் பொழுதும் நீங்க ஃபோக்கஸ்டா இருந்து பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ ஆனா நம்ம அதுல இருந்து குறியாக இருந்து கொண்டு ஒரே நிலையோட மனதை வந்து பகவான் மீது மனதை நிலை நிறுத்தி கொண்டு நாம வந்து சாயந்தரம் வந்து சாண்டிங் பண்ணலாம். ஆனா அது வந்து நமக்கு வந்து அயர்வான அந்த சமயத்துல பண்ணும் பொழுது தாம்சிக் இயல்பால வந்து மேலோங்கப்படுகின்றது. அதனால நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் நமக்கு. அதனால காலையில பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடியாத பட்சத்துல நம்ம சாயந்தரம் இல்லையா? ஸோ ஆனா அதை நம்ம காலையில பண்ண பண்ண அதன் தரப்பில் செல்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஸோ தமோ குணத்தின் எதையுமே நீங்க காலையில பயிற்சி பண்ணும் பொழுது அது வந்து சீக்கிரமா நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். சாயந்தரத்துல கண்டிப்பா நடக்காது. ஸோ இருளோடு பிரபஞ்சத்தின் அந்த ஆற்றல் மிகுந்த பகல் இணைகின்றது இல்லையா? நித்திய காலத்தின் பாதிப்பால், ஸோ காலத்தின் அடிப்படையால் எண்ணிலடங்கா உயிர்கள், அதாவது கணக்கிலடங்காத உயிர்கள் இம்மாற்றத்தில் இணைந்து பின்னர் எல்லாம் அமைதியில் ஆழ்கின்றன. அப்படின்னா மடிகின்றன என்று அர்த்தம். ஸோ அதாவது பிரம்மருடைய இரவு வரும்பொழுது சிறு சிறு பிரளயங்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த பிரளயங்களாக ஜீவன்கள் வந்து மடிகின்றன. மீண்டும் வந்து அதாவது அவருடைய படைப்பு வரும்பொழுது, படைக்கும் காலம் வரும்பொழுது அவர்கள் வந்து மீண்டும் வந்து படைக்கவும் படைக்கின்றனர். ஸோ இந்த செயல் வந்து நடந்து கொண்டே இருக்கும். இச்லோகம் பிரம்மதேவரின் இரவை பற்றி விளக்குகின்றது. அது இருளில் உள்ள ஜட இயற்கை மற்றும் தமோகுணத்தின் முக்கியமற்ற பகுதியுடன் கால தொடர்பினால் ஏற்பட்ட பாதிப்பினை விளைவாக இருக்கின்றது இல்லையா? ஸோ அதாவது அவுட்கம். ஸோ இதனுடைய விளைவு என்னன்றதை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. உலகங்களின் அழிவானது இருளின் அவதாரமான ருத்திரனால் வந்து விளைகின்றது. ஸோ பிரம்மருடைய இரவு வரும்பொழுது, அதாவது சிவபெருமானுடைய, அதாவது அவருடைய அந்த இது வந்து செயல்படும், அழிவு என்பது ஏற்படுத்துவார். அவர் உலகங்களிலும் கொழுந்து விட்டிரும் நித்திய கால தீயினுடைய பிரதிநிதி. அப்படின்னா அந்த பிரளயம் என்று ஏற்படும் பொழுது இந்த 3 உலகத்துல இருக்கக்கூடிய அக்னி ஜுவாலையின் ரூபத்துல, காலத்தின் ரூபத்துல இருக்கின்றார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எல்லாம் அந்த நெருப்புக்குள்ளே சென்று அடங்கிவிடும் இல்லையா? அதாவது ஸ்தூலம் அனைத்துமே அழியும். ஸோ இது ரொம்ப நம்ம நினைச்சுக்கணும். மீண்டும் படைக்கும் பொழுது சூக்ஷ்மம் வந்து, அதாவது அந்த சூக்ஷ்ம உடலோடு இருக்கக்கூடிய ஆன்மா வந்து படைக்கப்படும். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இது. ஸோ 3 உலகங்களும் பூ புவ இல்லையா? அடுத்து வந்து ஸ்வ அப்படின்னா பாதாளம், பூ அப்படின்னா, அப்புறம் புவ என்பது நம்ம மிருத்யுலோகம், மர்த்தியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் மிருத்யுலோகம். அடுத்து புவக அப்படின்னா அதாவது புவக மற்றும் ஸ்வ அப்படின்னா ஸ்வர்க்கம். ஸோ என்று அறியப்படுகின்றது. எண்ணிலடங்கா உயிர்வாழிகள் இவ்வழியில் பங்கு பெறுவதான பரமபுருஷ பகவானின் சக்தி என்னும் காட்சியின் நடுவே இல்லையா திரை விழுந்து மறந்ததை போல தோன்றும். ஸோ அதாவது சடனா நமக்கு வந்து கடவுளை நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது சடனா ஒரு ஸ்கிரீனை சாத்தனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அழிவை தான் நம்ம எல்லாரும் பெறுகின்றோம். அதாவது பிரம்மாவுடைய இரவு வரும்பொழுது, மீண்டும் பகல் வரும்பொழுது நாம படைக்கவும் படுகின்றோம். ஸோ அதன் பின் எங்கும் அமைதியே நிலவும். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அழிவு ஆன பிறகு அமைதி, ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன், எந்த மாற்றமும் இருக்காது. மீண்டும் பிரம்மர் படைக்கக்கூடிய அந்த காலகட்டம் வரும் பொழுது அவர் வந்து எல்லாமே, அதாவது காலத்தினுடைய பார்வை, அடுத்து வந்து மாயையினுடைய பார்வை, மாயையினால் மேலும் வந்து பகவானுடைய கடைக்கண் பார்வை, இது எல்லாம் இணைந்துதான் வந்து மீண்டும் படைக்கும் தொழில் என்பது ஆரம்பிக்கும். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பிரேம மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க. தம் ஏ டவுட் மாதாஜி சொல்லுங்க. போன துரோகத்துல விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள் மற்றும் பித்திருக்கள் போன்றோர் தத்தம் கர்ம வினைகளின் பலன்களுக்கேற்ப தோன்றவும் மறையவும் செய்கின்றனர் இருக்குல்ல. அப்போ நமக்கு நம்ம செஞ்சுக்கூடிய காரியத்தினுடைய அடிப்படையில நமக்கு இந்த தேவர்களுக்கு எப்படி இதாகும்? அவங்களுக்கும் அவங்களுடைய இதுதான். அவங்களும் மிருத்திலோகத்துலதான் இருக்காங்க இல்லையா? தே ஆல்சோ வில் ரீபார்ன். ஸோ அவங்களுடைய காலகட்டு அதுக்கேத்த மாதிரி அவங்க நன்மையான காரியங்கள் செய்தா இன்னும் எலிவேட்டட் ஆகி போறாங்க, நம்மள மாதிரிதான். அதே மாதிரி இல்ல இழிவான காரியங்கள் தவறிழைத்தால் அவங்களுக்கு சாபங்கள் இதெல்லாமே இருக்கு இல்லையா? அதனால இன்னொரு பிறவி இந்த மாதிரி எல்லாம் அவங்க எடுக்கிறாங்க. ஸோ நம்மள மாதிரிதான் மாதாஜி. எவ்ரிவன் வில் பி லைக் அஸ் ஒன்லி. ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூ. ஸோ தம் ஏவான்வ அபிதீயந்தே லோகாபூர் ஆதயஷ் த்ரயஹ நிஷாயாம் அனுவிருத்யாயாம் நிர்முக்த சசி பாஸ்கரம். சூரிய சந்திரன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. தம் ஏவான் அபிதீயந்தே லோகாபூர் ஆதயஸ்த்ரயஹ நிசாயாம் அனுவிருத்தாயாம் நிர்முக்த சசி பாஸ்கரம். தம் அந்த ஏவ உறுதியாக, அணு அதன் பின்னர், அபிதீயந்தே பார்வையிலிருந்து மறைகின்றன, லோகாகா உலகங்கள், பூகு ஆதயக பூக புவக ஸ்வக என்னும் 3 லோகங்கள், திரையக 3, நிசாயாம் இரவில், அனுவிருத்தாயாம் சாதாரண, நிர்முக்த ஒளியின்றி, சசி சந்திரன், பாஸ்கரம் சூரியன். மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவரின் இரவு ஆரம்பிக்கும் பொழுது 3 உலகங்களும் மறைகின்றன. ஒரு சாதாரண இரவு போன்று சூரியனும் சந்திரனும் ஒளியின்றி விளங்குகின்றன. பொருளினை. மூவுலக கோளங்கள் சூரிய சந்திர ஒளியின்றி போகின்றனவென்று புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒளியின்றி போகின்றனவென்று புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆயினும் சூரியனும் சந்திரனும் மறைந்து போவதில்லை. அவை மூவுலக கோளங்களையும் தாண்டி மிஞ்சியிருக்கும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியில் தோன்றுகின்றன. அழிவு பகுதிகள் சூரிய கதிர்களும் சந்திரனின் ஒளியுமின்றி இருக்கின்றன. எங்கும் இருளும் நீரும் நிறைந்து காணப்படுகிறது. ஓயாத காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இதனை பின்வரும் ஸ்லோகங்கள் விளக்குகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், அதாவது போன ஸ்லோகத்துல நாம என்ன படிச்சோம்? சிவபெருமான். சோ இந்த இடத்துல காலாக்னி ருத்ரா அந்த ரூபத்துலதான் பகவான் அதாவது சிவபெருமான், அவரும் அவர் தானே, சிவபெருமான் தான் குணாவதாராஸ். ஸோ அதாவது கர்ப்போத கஷாய் விஷ்ணு இல்லையா? அவர்தான் 3 அவதாரங்களாக குணாவதாரங்கள் பார்க்கின்றோம். ஒன்று பிரம்மா, இன்னொன்று மகாவிஷ்ணு அதாவது ஷீரோத கஷாய் விஷ்ணு, இன்னொன்று அதாவது சிவபெருமான். ஸோ காலாக்னி ருத்ர ரூபத்திலையும் உலகங்களிலும் இருப்பவர் அவர்தான் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய இதாலை அனைத்துமே என்ன ஆகின்றது? அதாவது ஒரு சைலண்டான நிலைக்கு சேர்ந்து விடுகின்றது இல்லையா? அதாவது அழிவு என்பது ஏற்பட்டு உலகங்களும் அழிவு ஏற்பட்டு அதாவது ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன் அந்த நிலைக்கு தோன்றுகின்றது. இந்த இடத்துல அதையும் அந்த நிலை வரும்பொழுது சூரியனும் சந்திரனும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிரகாசங்கள் தெரிவது கிடையாது என்று எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இப்ப பின்னாடி நம்ம பாக்குறது. அவர்கள் அந்த பிரபஞ்சத்திற்கும் மிச்சி இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் போய் இருக்கிறார்கள். அவங்களுடைய பிரகாசம் என்பது அவர்களுக்கு நம்ம எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. நாமளும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது கிடையாது. அழிவு என்று ஏற்பட்ட பிறகு அனைத்துமே பகவானுக்குள்ளே சென்று அடங்கிவிடும். டிசல்யூஷன் இல்லையா? அதுல போய் நாம எல்லாம் அடங்கி விடுகின்றோம். ஸ்தூலம் எல்லாம் அழிந்து விடும். சூக்ஷ்மம் மட்டும் போய் ஆத்ம ரூபத்திலிருந்து அது பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கிவிடும். சோ இதுதான் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. தம் அந்த ஏவ உறுதியாக, அணு அதன் பின்னர், அபிதீயந்தே பார்வையிலிருந்து மறைகின்றன, லோகா உலகங்கள் அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பார்வையிலிருந்து, பூயக ஆதாய புவ ஸ்வ அதாவது நம்ம இந்த புவி உலகம், பாதாள உலகம், புவி உலகம் மற்றும் ஸ்வர்க்கம், இந்த 3 உலகங்கள் அப்படின்னா எல்லாமே நமக்கு அதாவது நம்ம கண்களுக்கு புலப்படாத நிலையில இருக்கும் என்று பொருள். திரயா 3 நிஷாயாம் இரவில், அனுவிருத்யாம் சாதாரண, நிர்முக்த ஒளியின்றி, சசி என்றால் அதாவது சந்திரன் இல்லையா? பாஸ்கரம் என்றால் சூரியன். சோ அந்த மாதிரி அவங்களுடைய ஒளி இழந்து,
சோ பிரம்மதேவரின் இரவு ஆரம்பிக்கும் பொழுது 3 உலகங்களும் மறைகின்றன. அவருடைய இரவு ஆரம்பிக்கும் போது நமக்கு காட்சி கிடைப்பது கிடையாது இல்லையா? ஒரு சாதாரண இரவு போன்று சூரியனும் சந்திரனும் ஒளியின்றி விளங்குகிறார்கள். அவங்களுக்கு பகல் இரவுலாம் எதுவுமே கிடையாது. அந்த சமயத்துல அழிவு தமஸ்குணம் மேலோங்கி இருக்கும் பொழுது பிரம்மருடைய இரவு பொழுது ஆரம்பிக்கும் பொழுது இவர்கள் இருவருமே ஒளியை வெளிப்படுத்துவது கிடையாது. உலக கோலங்கள் சூரிய சந்திர ஒளியின்றி போகின்றவென்று புரிந்து கொள்ளப்படுகின்றது. சோ இந்த 3 உலகங்களுக்கும் சூரியனும் கிடையாது, சந்திரனும் கிடையாது. ஆயினும் சூரியனும் சந்திரனும் மறைந்து போவது கிடையாது. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் அவை இம்மூலக கோள்களை தாண்டி, அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த கிரகங்க அமைப்புகள் இல்லையா, அதையும் தாண்டி மிஞ்சி இருக்கும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியில் தோன்றுகின்றன. அழிவு பகுதிகளில் சூரிய கதிர்களோ சந்திர கதிர்களோ இன்றி இருக்கின்றன. அதாவது ஒரு பிரளய நீர்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷன். எங்கும் இருளும் நீரும் நிறைந்து காணப்படும் இல்லையா? ஓயாத காற்று வீசிக்கொண்டிருக்கும். இதனை பின்வரும் ஸ்லோகத்துல மேலும் விளக்குவதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் கீதா மாதாஜி, நெக்ஸ்ட் வாசிக்கலாம். திரிலோக்யாம் தஹமான்யாம் சக்தயா சங்கர்ஷனாக்னா யாந்தி ஊஷ்மனா மஹர்லோகாச்ய ஜனம் ருக்வ ஆதயோ ஆர்த்திதாக. எஸ் வாசி. திரிலோக்யாம் தகீயமானானாம் சக்தியா சங்கர்ஷனாக்ஞா ஹாந்தி உஷ்மனா மகார்லோகாத் ஜனம் ப்ருக்வா ஆதயோ அர்த்திதகா. திரிலோக்கியா 3 லோகங்களின் கோலங்கள், தஸ்யமானாம் எரிந்து தாம்பலாகும், சக்தியா சக்தியினால், சங்கர்ஷனா சங்கர்ஷனரின் வாயிலுண்டி, அக்னினா தீயினால் கொடுமையினால், மகாலோகாத் மகரலோகம், ஜனம் ஜன்னலோகத்திற்கு, பிருகு முனிவர், ஆதையா மட்டும் பிறரும், அர்த்திதா மிகுந்து உயர்த்தொட்டு துயருட்டு. பக்தி வேதாந்த சுவாமி சில பிரபுபாதருக்கு ஜே. இவ்வழியானது சங்கர்ஷனரின் வாயிலிருந்து வரும் தீயினால் ஏற்படுகிறது. அதனால் பிருகு போன்ற மாமுனிவர்களும் பிறரும் மூவுலங்களிலும் எரியும் தீயின் வெம்மை தாளாது மகரலோகத்தை விட்டு ஜனலோகத்திற்கு இடம் பெயர்வர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டே வந்திருக்கோம். எல்லா லோகங்களும் அழிவது கிடையாது. 14 லோகங்கள் சிலது மட்டும்தான் அழியும் இல்லையா? சோ எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த லோகத்திற்கு இந்த ரிஷி முனிகள் எல்லாமே இடம் பெயர்கிறார்கள் என்று இந்த பதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள போகிறோம் இல்லையா? திரிலோக்யாம் தஹ்யமானாம் சக்தியா, அதாவது சங்கர்ஷ்ணர் கீழே நம்ம 14 லோகத்துக்கு கீழே பலதேவருடைய அம்சமா இருக்கக்கூடிய சங்கர்ஷ்ணர் ஆதிசேஷன் தான் தாங்கின்னு இருக்கார் அப்படிங்கறத நாம படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? சோ அதனால அந்த ஆற்றல் சங்கர்ஷ்ணருடையதுதான். சங்கர்ஷ்ணா யாந்தி உஷ்மனா மகர்லோகாஜ் இல்லையா? அதாவது உஷ்ணம், அதாவது வெப்பம் தாங்காமல் மகர்லோகத்திலிருந்து ஜன்ம பிரக்வா ஆதயோ ஆர்த்திதாக, அதாவது ஜனலோகத்திற்கு செல்வதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இடம் பெயர்கிறார்கள். திரிலோக்யா 3 உலகங்களின் கோலங்கள், தஹ்யமானாம் எரிந்து சாம்பலாகும், சக்தையா சக்தியினால், சங்கர்ஷனரின் வாயில் நின்று வரக்கூடிய அந்த அதாவது அக்னியின் ஜுவாலையால் எரிந்து சாம்பலாகின்றது. அக்னினா தீயினால், கொடுமையினால், மகரலோகம் ஜனலோகத்திற்கு, பிருகு முனி, ஆதையா மற்றும் பிறரும், ஆர்த்திதா மிகுந்த துயருற்று. சோ அதாவது அவங்களுக்கு அந்த வெம்மையை தாங்க முடியாது என்பதால் அவங்க இந்த லோகத்திலிருந்து அந்த லோகத்திற்கு செல்கிறார்கள். சோ சங்கர்ஷனரின் வாயிலின்று வரும் தீயினால் ஏற்படுகின்றது அழிவு என்பது இல்லையா? சோ அதனால் பிருகு போன்ற மாமுனிவர்களும் பிறரும் மூவுலகங்களிலும் எரியும் தீயின் வெம்மையை தாளாது மகரலோகத்தை விட்டு அவர்கள் ஜனலோகத்திற்கு செல்கிறார்கள். ஸோ இது எல்லாமே ப்ராசஸ், இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டா நடக்கக்கூடிய ஒன்றை இந்த இடத்துல விளக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி. தாவக்த்ரி புவனம் சத்யா கல்பாந்தி தைதத சிந்தவஹ பிளாப்யவந்தி உத்கடாயோப ஷண்டவாதேரி தோர்மயஹ. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தாவத்ரி புவனம் சத்யஹ கல்பாந்திதை சிந்தவஹ பில்வாயந்தி உத்கடோடோபசண்ட வாதேரி தோர்மயக. தாவத் பிறகு
திரிபுவனம் 3 லோகங்களும், சத்திய அதன் பின்னர் உடனடியாக, கல்ப அந்த அழிவின் ஆரம்பத்தில், ஏதித்த பெருகும், சிந்தவ எல்லா கடல்களும், பிளவாயந்தி வெள்ளப்பெருக்கு, உட்கட வலிமையான, ஆடோப கொந்தளிப்பு, சண்ட சுரை, வாத மாருதத்தினால் காற்று, ஈரித்த வீசும் ஊர்மய அலைகள். மொழிபெயர்ப்பு. அழிவின் ஆரம்பத்தில் கடல்கள் எல்லாம் கொந்தளித்து பொங்கும், புயல் காற்று வன்மையுடன் வீசும், கடலின் அலைகள் மூர்க்கமாக தாக்கும், கனப்பொழுதில் உலகங்களும் நீரினால் நிரப்பப்படும். பொருளுரை. சங்கர்ஷனின் வாய் நின்று வரும் ஊழி தீயானது 100 தேவ வருடங்கள் அல்லது 36,000 மனித வருடங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். அதை அடுத்து வரும் 36,000 வருடங்கள் புயல் காற்றுடன் கூடிய கனமழை பெய்யும், கடல்களும் சமுத்திரங்களும் பொங்கி பிரவகிக்கும். இந்த 72,000 ஆண்டுகளின் பின் விளைவாகத்தான் 3 உலகங்களின் ஒரு பகுதி அழிய துவங்கும். மக்கள் உலகங்களின் அழிவுகளை மறந்து பௌதிக வளர்ச்சியில் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கருதுகின்றனர். இதைத்தான் மாயை அல்லது காணல் நீர் உண்மையற்றது என்பர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி சிறு பிரளயங்கள் ஏற்படுகின்றது என்பதை நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லையா? இது வரைக்கும் நம்ம சொல்லிண்டே வந்தோம். சிறு பிரளயங்கள், பிரம்மாவுடைய இரவு வரும்போது சிறு பிரளயம் ஏற்படும். அதே மாதிரி அவருடைய அதாவது ஆயுட்காலம் முடியும் பொழுது மகா பிரளயம் ஏற்படும் அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? சோ சிறு பிரளயம் ஏற்படும் போது ஸ்வர்க்கம், நம்ம உலகம், பாதாள உலகம் 3 உலகங்கள் இம்பாக்ட் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். தாவத் திரிபுவனம் சத்யா கல்பாந்திதைக சிந்தவக பிளாப் வயந்தி உத்கடாடோப சண்டைய வாதேரி தோர்மயக. அதாவது தாவத் பிறகு, திரிபுவனம் அதாவது இந்த 3 உலகங்கள் இல்லையா, சக்தையா அதன் பின்னர் உடனடியாக, கல்ப அந்த அழிவின் ஆரம்பத்தில், ஏதித பெருகும், சிந்தவ எல்லா கடல்களும் இல்லையா, பிளாப் வயந்தி வெள்ளப்பெருக்கு மற்றும் உத்கட வலிமையான, ஆடோப கொந்தளிப்பு, சண்டை அதாவது சூறை காற்று, வாத மாருத்தினால் மருத்தி என்றாலே காற்று இல்லையா, சோ ஈரிதம் வீசும் ஊர்மய அலைகள். சோ அழிவின் ஆரம்பத்தில் வந்து எல்லாமே கடல்கள் எல்லாம் கொந்தளித்து போகும் என்று. சோ எங்கெல்லாம் கடல் இருக்கோ அது எல்லாமே வந்து கொந்தளிக்க போகும். புயல் காற்று வந்து வன்மையுடன் வீசும். ஸோ அதாவது அது நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாது, அப்படி இருக்கும். கடலின் அலைகள் மூர்க்கமாக தாக்கும், அதாவது ஹையஸ்ட் இல்லையா. புயல் வரும்போது பாக்குறோம் இல்லையா, எல்லாம் அடிச்சுட்டு போயிடும். ஸோ நீர், இந்த இயற்கை வளங்கள்ல வந்து நம்ம வந்து எப்பவுமே நம்ம கட்டுப்படுத்த முடியாது, பகவான் உடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா. கனப்பொழுதில் உலகங்களுமே நீரினால் வந்து நிரப்பப்படுகின்றது. ஒரு கணத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 உலகங்களும் நீரினால் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூழ்கி இருக்கின்றதுன்ற அர்த்தம். சங்கர்ஷ்ணரின் வாயிலிருந்து வரும் ஊழி தீயானது இல்லையா, 100 தேவ ஆண்டுகள் அப்படின்னா 36,000 ஆண்டுகள் மனித புவி வாழ்க்கை கணக்கு பிரகாரம் வந்து அது வந்து 36,000 தீ வந்து கொழுந்து விட்டு எரியும். அடுத்த 36 ஆண்டுகள் வந்து கடும் காற்று, சூறாவளி காற்று வந்து அதோட மழையும் வந்து பொழியும். கடல்களும் சமுத்திரங்களும் பொங்கி பிரவகிக்கும், அதாவது வழியும் ஆக்சுவலி. இந்த 72,000 ஆண்டுகளின் பின் விளைவாகத்தான் 3 உலகங்களின் ஒரு பகுதி அழிய துவங்குகின்றது. ஒரு பகுதி, அது எந்த பகுதி அழியணுமோ அந்த பகுதி வந்து அழிய ஆரம்பிக்கும். மக்கள் உலகங்களில் அழிவை பற்றி மறந்து இல்லையா, நமக்கு இதெல்லாம் தெரியாது, இதை பற்றி எல்லாம் மறந்து பௌதிக வளர்ச்சியில வந்து மகிழ்ச்சி கொண்டு இருப்பதாக கருதுகின்றனர். இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் அதுதான் வந்து நமக்கு வந்து முக்கியத்துவம் மற்றும் அதுதான் நமக்கு சந்தோஷம் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் அது கிடையாது. இதைத்தான் மாயை என்று சொல்வர் இல்லையா. காணல் நீர், அங்க தூரமா எங்கிருந்து பார்க்கும் பொழுது நீர் தெரியும், ஆனா அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் நம்ம நல்ல பிரகாசமா, அதாவது சூரியன் உச்சி வெயில்ல இருக்கும் பொழுது ஒரு வறண்ட நிலப்பகுதியை நம்ம பார்க்கும் பொழுது அந்த ரிஃப்ளெக்ஷன்ல அந்த தூரத்துல இருந்து நம்ம பார்க்கும்பொழுது நீர் இருக்கிற மாதிரி நமக்கு தோன்றும் இல்லையா, அந்த வெப்பத்தினுடைய இதுல. ஆனா அந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுதுதான் தெரியும் அது ஒண்ணும் கட்டாந்தரையன்னு சொல்லிட்டு. அதனால
அதுதான் காணல் நீர். நீர் போல இருக்கக்கூடியது நமக்கு தோன்றும், ஆனால் அது உண்மையில் நீர் கிடையாது. அதை போன்ற ஒரு வாழ்க்கைத்தான் நம்முடைய வாழ்க்கையும். இங்கே நாம நினைக்கலாம் நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை நித்தியமானது, எல்லாம் என்னதுன்னு. இதெல்லாமே காணல் நீர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ நித்தியமற்ற இந்த பொருட்கள் மீது இல்லையா, சோ எப்போ வேண்டுமானால் எது வேண்டாலும் அழியும். சோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் நமக்கு இருக்கிறது. மரணம் நமக்கு எப்ப வரும்ன்றது தெரியாது நமக்கு இல்லையா, நம்ம தலைமையிலே இருக்கு. அதை நாம் ஸ்வீகரித்து தான் ஆக வேண்டும். நம்ம எதுவுமே போஸ்ட்போன் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ் அபிராமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அந்தஸ்தா தஸ்மின் சலில ஆஸ்தே அனந்தாசோ ஹரிஹி யோக நித்ரா நிமிலாக்ஷஹ ஸ்தூயமானோ ஜனாலயஹ. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अंधस्थ तस्मिन् सलिल आस्ते नन्दासनो हरिः योग निद्रा निमीलाक्ष स्तूयमानो जलालयैः। அந்த உள்ளே, சக அந்த, தஸ்மின் அதனால், சலீலே வெள்ளத்தில், ஆஸ்தே அங்கே, அனந்த அனந்தன், ஆசனக படுக்கையில், ஹரிஹி பகவான், யோக யோகம், நித்ரா நித்திரை, நிமீல அக்ஷக விழிகள் மூடி, ஸ்தூயமானக புகழப்படுவார், ஜன ஆலயை ஜனலோகத்தை சேர்ந்தவர்கள். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளான பரமபுருஷ பகவான் அப்பிரளய வெள்ளத்தின் மீது அனந்தனை படுக்கையாக கொண்டு அதன் மீது விழிகள் மூடி அரித்துயில் கொண்டிருப்பார். அப்பொழுது ஜனலோகத்தை சேர்ந்தவர்கள் தமது கரங்களை குவித்து அவரது புகழ்தனை போற்றி கொண்டிருப்பர். பொருளுரை. நாம் உறங்குவதை போன்றே பகவானும் உறங்குகின்றார் என்று நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. யோக நித்ரா என்னும் வார்த்தை இங்கே சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பகவான் கொள்ளும் நித்திரை கூட அவரது அகச்சக்தியின் வெளிப்பாடே என்று கூறுகிறது. எப்பொழுதெல்லாம் யோகம் என்னும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறதோ அது உன்னதமானது என்னும் பொருளிலேயே அங்கு புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் கடந்த உன்னத நிலையில் அனைத்து செயல்களும் எப்போதும் காண கிடைக்கின்றது. மேலும் அவை பிறகு போன்ற முனிவர்களின் பிரார்த்தனைகளினால் புகழப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபிராமி மாதாஜி, நீங்களும் சுவாதி மாதாஜி மாதிரியா சேம் யூத் செஷனா? எஸ் மாதாஜி. ஆனா வேற பேட்ச். நோ ப்ராப்ளம். நீங்க 2 பேருமே நம்ம மணிமேகலை மாதாஜி கனெக்ட் பண்ணுங்க. சோ உங்களுக்கு என்ன சேவை பண்ணணும்னு உங்களுக்கு விருப்பம் இருக்கோ ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. ஓகே. ஓகே மாதாஜி. எஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ வெரி மச் ஃபார் த யங் ஜெனரேஷன். இந்த மாதிரி பாகவதம் கிளாஸ் கேட்கறதுக்கு வர்றது இட்ஸ் ரியலி அப்ரிஷியபிள். ஸோ உங்க அப்பா அம்மா ரொம்ப புண்ணியம் பண்ணியவங்க அப்படின்றது நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள பெருமிதம் கொள்கின்றேன். ஆக்சுவலி கண்டினியூ திஸ். இது கடைசி வரைக்குமே உங்களுக்கு இந்த சிறு வயதிலே இதை கேட்கக்கூடிய பிராப்தத்தை கொடுத்திருக்காங்க பகவான். அந்த பிராப்தத்தை நீங்க விட்டுவிட வேண்டாம். உங்களுடைய கடமையை செய்யுங்க, வீட்டுல இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் செய்யுங்க, எல்லாமே செய்யுங்க. அதோட இதையும் இதுவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துட்டு போங்க. உங்க 2 பேருக்குமே நான் இதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அந்த சா தஸ்மின் சலில ஆஸ்தே அனந்தாசேன ஹரிஹி யோக நித்ரா நிமிலாக்ஷஹ ஸ்தூயமானோ ஜனாலயஹ. சோ அந்த அப்படின்னா உள்ளன்னு அர்த்தம். சோ ச அந்த, தஸ்மின் அதனில், சலிலே அதாவது வெள்ளத்தில், ஆஸ்தே அங்கே, அனந்தன் அதாவது சங்கர்ஷ்ணர் தான் அனந்தன் ஆக்சுவலி, ஆசனக படுக்கையில், ஹரி பகவான், யோகம். சோ நித்ரா நம்ம உறங்குற மாதிரி கிடையாது. நம்ம படுத்தா அதாவது பிணம் போலதான் நம்ம மறந்துடும் இல்லையா. நம்ம ஜீவன் இருக்கிறதே இயங்கி கொண்டிருக்கிறதே நம்ம மறந்துடும். நம்ம கண்ணு மூடி நித்திரை வந்த பிறகு நம்மளை சுத்தி நடக்கிறது ஏதாவது தெரியறதா? கண்டிப்பா கிடையாது. டீப் ஸ்லீப்ல கண்டிப்பா எதுவுமே தெரியாது இல்லையா. நம்ம மேல ஏதாவது விழற மாதிரி இருந்தா கூட நமக்கு தெரியாது. அதுதான் மனிதர்களுடையது. பகவானுக்கு அந்த போல நித்திரைன்றது கிடையாது. அதனாலதான் நம்முடைய நித்திரை போன்று அவருடைய நித்திரை என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது தவறாகும். சோ யோக நித்ரா அப்படின்னா அதாவது எல்லா இடங்களிலுமே அவர் அலர்ட், அதாவது செயல்பட்டு கொண்டிருப்பார். ஆனால் அவர் அதாவது பள்ளி கொண்ட மாதிரிதான் நமக்கு இருக்கும். ஆனால் அனைத்து இடங்களிலுமே அவர் ஒரு நிமிடம் கூட அவர் சைலண்டா இருக்கிறது கிடையாது. பகவான் அனைத்து இடங்களிலுமே செயல்பட்டு கொண்டிருப்பார்.
ஸோ அதனால ஹைஸ் நித்ரா இஸ் யோக நித்ரா. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிமீல அக்ஷக விழிகள் மூடி தூயமான புகழப்படுவார் ஜன ஆலய ஜனலோகத்தை சேர்ந்தவர்கள். ஸோ ஜனலோகத்துல இருந்தவங்க வந்து பகவானுக்கு அவர் யோக நித்ரையில் பள்ளி கொள்ளும் பொழுது அவருக்கு புகழாரங்களை சூட்டுகின்றார்கள் என்று இந்த பதத்திலிருந்து நாம படிக்கின்றோம். ஸோ முழுமுதற் கடவுளான பரமபுருஷ பகவான் அப்பிரளய வெள்ளத்தின் மீது, அதாவது பிரளய வெள்ளத்துல வந்து அனந்தனின் மீது அனந்தனை படுக்கையாக கொண்டு அதன் மீது விழிகளை மூடி அரிதுயில் கொண்டிருப்பார். அதாவது வெரி ரேர் இல்லையா? அரி என்றாலே வந்து துயில் என்றால் தூங்குறது, ஹரி என்றால் ரேர் இல்லையா? அரி. ஸோ அதாவது அரிதான. ஸோ அந்த மாதிரி அப்பொழுது ஜனலோகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? அந்த ரிஷி முனிகள் எல்லாம் இப்ப எங்க இருக்காங்க? ஜனலோகத்தில் இருக்காங்க. சேர்ந்தவர்கள் தமது கரங்களை குவித்து அவரது புகழ்தனை போற்றி கொண்டிருப்பார்கள். அதையும் பகவான் கேட்டுருப்பார் இல்லையா? பகவான் நம்ம என்னென்ன பிரார்த்தனைகள் வைக்கிறோமோ அனைத்தையுமே கேட்பார். பகவான்கிட்ட நம்ம ரிலேஷன்ஷிப் அதுலயும் நம்ம பேசுவோம் இல்லையா? அதையும் கேட்டுட்டுதான் இருப்பார். எப்பவுமே கேட்டுட்டு இருப்பார். நாம நினைக்கல நாம எழுந்த பிறகுதான் பகவான் இது பண்ணுவாரு, கிடையவே கிடையாது. என் நிலையிலுமே நம்ம மனதளவுல வந்து பகவானை நினைக்கும் பொழுது அவர் எப்பவுமே நாம் சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் அனைத்தும் அவருக்கு போய் சேரும் கண்டிப்பாக. அது நம்ம வந்து கேட்கக்கூடிய விஷயத்துல செல்ஃபிஷா கூட இருக்கலாம் நம்ம இல்லையா? சுயநலம் கொண்டும் சிலது நம்ம எல்லாம் கேட்கின்றோம் இல்லையா? கர்மகாண்டா மோட்ல அதுவும் பகவானுக்கு போய் சேர்கின்றது இல்லையா? ஓகே, அட்லீஸ்ட் இந்த வழியாவது நீ பக்தி பண்ணு அப்படின்ட்டுதான் பகவான் அதுக்கும் அருள் புரிவார். அவ்வாறு வழங்கக்கூடிய அந்த அருளால இந்த உயிர் வாழி பக்குவம் அடையும் பொழுது அப்பதான் நிஷ்காம கர்ம யோகத்திற்கு போகக்கூடிய மார்க்கத்தை அவன் பெறுவான். சோ அதனால கர்மகாண்டால இருந்தாலும் வந்து தவறு கிடையாது. ஆனா அதை வந்து பக்தியை நம்பிக்கொண்டு கர்மகாண்டா செய்தாலும் அதுல இருந்து பக்குவம் அடையறதுக்காக முயற்சி நம்ம கண்டிப்பா செய்யலாம். தட் இஸ் த லீஸ்ட் பாசிபிள். அதையும் செய்யாமல் நாம நாத்திகத்துல போய் விழுந்தோம்னா கண்டிப்பா நாம முன்னுக்கு வரவே முடியாது. கீழே தான் நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். பலன் கருதும் செயல்கள் புரிந்தாலும் அத்தகையோர் வீட்டுல வந்து மீண்டும் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சோ மீண்டும் வந்து நாம பகவானுக்கு பக்தி தொண்டு புரிந்து பக்குவம் அடைந்த ஒரு காலகட்டத்துல இல்ல, எல்லாருக்குமே எடுத்த உடனே பக்குவம் வராது. பக்குவம் எப்பொழுது வரும்? நமக்கு உணர்தல் வந்தால் மட்டும்தான் பக்குவம் வரும். உணர்தல் இல்லை என்றால் பக்குவம் கண்டிப்பாக வராது. அதனால அந்த உணர்தலை வந்து நாம வந்து கண்டிப்பா அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம ரியலைசேஷன் வந்து நிறைய நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். நம்ம பக்தி பாதையில நம்மளுடைய செயல்களை வந்து நாம அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். அது நமக்கு வந்து உணர்த்துதல் என்பது எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம வந்து வெளியில சொல்ல முடியாது இல்லையா? செல்ஃப் ரியலைசேஷன் எல்லாமே இதுதான். நம்ம தவறு இழைத்திருந்தாலும் இதனாலதான் நம்ம தவறு இழைத்தோம் என்பதும் நமக்கு அதையும் பகவான் நமக்கு எடுத்து காட்டுவார். சோ மீண்டும் அந்த தவறை நாம் செய்யாம இருக்கக்கூடிய மார்க்கம் எதுன்றதை நாம தேடிக்கொள்ள வேண்டும். நாம் உறங்குவதை போன்று பகவானும் உறங்குகின்றார் என்பது நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. யோக நித்ரா என்னும் வார்த்தை இங்கே சிறப்பாக வந்து கூறப்பட்டிருக்கின்றது. இது பகவான் கொள்ளும் நித்திரை கூட அவரது அகச்சக்தியின் வெளிப்பாடே என்று கூறு. அவருடைய அதாவது இன்டர்னல் பொட்டன்சி. சோ அதன் மூலியமாக வெளிப்படுகின்றது. எப்பொழுதெல்லாம் யோகம் என்னும் வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றதோ அது உன்னதமானது என்று நாம பொருள் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம். எல்லாம் கடந்த உன்னத நிலையில், அதாவது அனைத்தையுமே 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் பகவான் இல்லையா? சோ நிலையில் கொள்ளும் பொழுது கிடைக்கின்றது. அவை மேலும் பிருகு போன்ற மாமுனிவர்கள் வார்த்தைகளால் வந்து இந்த இடத்துல கழவும் படுகின்றது. இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஓகே. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம